நன்றி சபாநாயகர் அவர்களே, கௌரவ அமைச்சர் அவர்களே. குறிப்பாக இந்த கேள்வியினுடைய பிரதான நோக்கம் என்னவென்றால், இந்த மெக்கேசர் மைதானம் சம்பந்தமாக அண்மை காலங்களிலே பல விடயங்கள் பேசப்பட்டாலும், நாளைக்கின்றேன் ஒரு பழமை வாய்ந்த ஒரு மைதானமாக இந்த மைதானம் காணப்பட்டாலும், அதுக்கு ஒதுக்கீடு செய்யப்படுகின்ற நிதி ஒதுக்கீடுகள் மூலமாக எந்த ஒரு வேலை திட்டமும் அண்மை காலங்களிலே முன்னெடுக்கப்படவில்லை. ஆகையால் இது சம்பந்தமாக கூடுதல் கவனம் செலுத்த வேண்டும். ஏனென்றால் இதற்கு பிறகு எத்தனையோ மாவட்டங்களிலே இதைவிட சிறந்த மைதானங்கள் உருவாக்கப்பட்டிருக்கின்றன. ஆகையால் இந்த திருகோணமலையிலே காணப்படுகின்ற இந்த மெக்கேசர் மைதானம் உண்மையிலே எல்லா விடயத்துக்கும் உகந்த ஒரு மைதானமாக காணப்படுகின்றது. ஆகையால் இந்த நீங்கள் ஆரம்பிக்க இருக்கின்ற இந்த வேலை திட்டம் என்ன ஒதுக்கீடு இப்பொழுது அரசாங்கத்தினால் வழங்கப்பட்டிருக்கின்றது? முதலிலே என்ன வேலை திட்டத்தை அந்த மைதானத்திலே ஆரம்பிக்கின்றீர்கள்? அவ்வாறு ஆரம்பிக்கின்ற பொழுது எவ்வாறான விளையாட்டுகளை அந்தந்த மைதானங்களிலே விளையாட முடியும் என்பதை அமைச்சர் அவர்கள் தெளிவுபடுத்த முடியுமா? ඔබතුමාගේ ප්‍රශ්නය මේකට අපි මුදල් වෙන් කරලා තියෙනවා දැනටමත් මිලියන ග්‍රවුන්ඩ් එක කම්ප්ලීට් කරන්න CCB එකට මිලියන 50ක් දැන් ඒක ඉවර වෙගෙන යනවා. ඒ වගේම පැවිලියන් එක දැන් අපි හදන්න පටන් අරන් තියෙනවා. ඒකට මිලියන 250ක් මේ අවුරුද්දේ අපි වෙන් කරලා තියෙනවා. ඒකේ ක්‍රීඩා කරන්න බලාපොරොත්තු වෙනවා. ඉතින් අපි පැවිලියන් එකක් හදුවට පස්සේ අපි මෙතන ස්ටේඩියම් එකක් හදනවා. ඒතකොට අපි හිතන්නේ බලාපොරොත්තු වෙන වොලිබෝල්, බාස්කට් බෝල් කෝට්, බැඩ්මින්ටන්, නෙට් බෝල් ඒ වගේ ක්‍රීඩා ගණනාවක් කරන්න පුළුවන් විදියට තමයි අපි මේක හදන්නේ. කොහොමත් අපි මේකට තවත් මුදල් යොදවන්න බලාපොරොත්තු වෙනවා. මේ අවුරුද්දේ සම්පූර්ණ කරන්න අපි බලාපොරොත්තු වෙනවා. என்னுடைய இரண்டாவது கேள்வி, கௌரவ அமைச்சர் அவர்களே, இப்பொழுது எங்களுடைய திருகோணமலை மாவட்டத்திலே பல வீரர்கள் தேசிய மட்டத்திலே அவர்களுடைய திறமைகளை காட்டுகின்றார்கள். குறிப்பாக கிரிக்கெட், அதே போன்று உதைப்பந்தாட்டம், அதே போன்று வாலிபால் போன்ற விளையாடுகளிலே இன்று தேசிய மட்டம் செல்லுகின்ற ஒரு மாவட்டமாக இன்று எங்களுடைய திருகோணமலை மாவட்டம் காணப்படுகின்றது. அந்த அடிப்படையிலே குறிப்பாக கிண்ணியா, மூதூர், தோப்பூர், குச்சவெளி, புல்மொட்டை, கந்தலா போன்ற பிரதேசங்களிலே இவ்வாறான வீரர்கள் தெரிவு செய்யப்படுகின்றார்கள். ஆனால் அந்த பிரதேசங்களிலே அவர்களுடைய விளையாட்டு செயற்பாடுகளை முன்னெடுப்பதற்கான ஒரு ஆரம்ப கட்ட மைதானமும் இல்லாத நிலைப்பாடுகள் காணப்படுகின்றது. ஆகையால் இந்த பிரதேச மட்டங்களிலே காணப்படுகின்ற, குறிப்பாக பிரதேச சபைக்கு சொந்தமாக காணப்படுகின்ற அல்லது நகர சபைக்கு சொந்தமாக காணப்படுகின்ற இவ்வாறான மைதானங்களை புனரமைப்பது சம்பந்தமான ஒதுக்கீடுகள் அல்லது வேலை திட்டங்கள் ஏதாவது உங்களுடைய அமைச்சின் மூலமாக முன்னெடுக்கப்படுகின்றதா என்பதை தெளிவுபடுத்த முடியுமா? අපි මේ අවුරුද්දේ වෙන් කරලා තියෙනවා මුදල් ප්‍රමාණයක් විශේෂයෙන්ම දිස්ත්‍රික් ගණනාවකට උතුරු නැගෙනහිර මේ ක්‍රීඩාංගන නොමැති තැන්වල ක්‍රීඩා පිටි ඉදි කරන්න. එතකොට ඒවා සමහර තැන්වල වොලිබෝල් කෝට් එකක් වගේ තැනක ඉඳලා ක්‍රීඩා සංකීර්ණයක් දක්වා අපි සැලසුම් කරලා තියෙනවා. ඒ අනුව විශේෂයෙන්ම මඩකලපුව දිස්ත්‍රික්කයේ තිරිකුණාමල දිස්ත්‍රික්කයේත් අපි ස්ථාන කිහිපයක ක්‍රීඩා පිටි ඉදි කරන්න සැලසුම් කරලා තියෙනවා. මොකද අපිත් මේ කතාව තේරුම් ගත්තා. ඒ ප්‍රදේශවල දක්ෂ දරුවෝ ඉන්නවා. ක්‍රීඩා කරන්න තැන් නැති එක මන්ත්‍රීතුමනි අපි දන්නවා. අපි ඒක පිළිගත්තා. අපි ඒක නිසා මේකට අපි විශේෂ වැඩසටහන් කීපයක් හදලා තියෙනවා. මිලියන මට මතක හැටියට මිලියන 400ක් අපි වෙන් කරලා තියෙනවා මේ ප්‍රදේශවල ක්‍රීඩා පිටි සංවර්ධනය කරන්න.